Hi friends, I'm already physics video upload panirkom. So appave sonnom 2019 important 5 question paper analysis paaka porana. So andha varisila pathina ipa geography topic paakala. Enna topic na water resources. Overall pathina 5 question paper la undu 11 questions kitta varudhu. So over question le over topic cover aagum. Engiyum skip panam paarenga. Both Tamil and English la irukum. So first video la na sollirundha indha question paper la group 2 mattum 2018 de eduthirukom adukku munnadi 2017-16 adoda geography question paper analysis ellame upload pannirukom so adoda videos link description page la tharom neenga download pannikalam and indha questions indha water reserves kana questions ellame vandu pdf ah convert panni tharom so neenga adhaiyum download panni future use ku use pannikonga. Name the place where the river Ganga and Yamuna joins. Gangayarum, Yamunayarum, Sandhikum, Idathin, Payar, Yenna. So, in the options, Allahabad, Hyderabad, Delhi, Agra, Kudurkanga. So, Kandipa, Hyderabad, Varadu, Adavandi, easy eliminate Panilla. Remaining options, Namayabdi Kandupikaradu Pakala. Mostly, Ninga. Geography subject padikumbodhu mostly map vandu kandipa pakkathula irukkanum endha alavukku map vachi padikringalo andha alavukku geography vandu clear ah irukum geography endha alavukku understand pandringalo economics ah andha alavukku understand panna mudiyum and political region wise um ungalaala easy ah understand panna mudiyum so geography vandu andha place vandu eppadi dhaan pirichirukanga yen adu pirichirukanga so anga enna na climate irukku geography based பண்ணி தான் economic activities எல்லாமே நடக்குது சோ அதனால mostly map வச்சிட்டு படிங்க சோ இந்த மேப்ல பாருங்க மேல இருந்து யமுனா வருது அதுக்கு பக்கத்துலயே வந்து கங்கா அதாவது கேஞ்சஸும் வருது ஆக்ரால வந்து ரெண்டுமே வந்து டச் ஆகுது பட் மீட் பண்ணல அதுக்கு அப்புறம் கான்பூர் வருது சோ அலகாபாத்ல தான் பாத்தீங்களா ரெண்டுமே மீட் பண்ணுது அண்ட் மறுபடியும் வாரணாசி சைடுல வெறும் அந்த கேஞ்சஸ் மட்டும் தான் போகுது So, in the map, you can see the remaining information. You can see the cross. Agra, Kanpur, Thandi, Allahabad, meeting point, and Varanasi. So, in the Indian river system, I will clear this. River system is the Himalayan rivers. That is the three rivers. One is Indus, one is Ganga. இன்னொன்னு பிரம்மபுத்திர சோ இதல வந்து நம்ம இப்ப கங்காவை பத்தி தெரிஞ்சிக்கலாம் கங்கா ரிவர் சிஸ்டம்ல மெயினா உள்ள ரிவர்ஸ் தான் என்னன்னா கங்கா யமுனா சம்பல் ராமகங்கா காக்ரா சன் தாமோதர் கண்டக் கோசி சோ இந்த மேப் பாருங்க உங்களுக்கு கிளியரா புரியும் So, in the side irukkaradha Ganga oda right bank tributaries, adhaadu kilai aargal. So, in the side right bank tributaries yaar yaar na, Yamuna, Sun, the Yamuna avu Ganga avu meet pandra yadan na Allahabad nu paathu. Adhe left bank tributaries thaa yedhe yedhe na, Ram Ganga, Gomati, Sarda, Ganda, Kosi, Mahanadi. இதுல இந்த கோசி அந்த ரிவர் தான் பாத்தீங்கன்னா சாரோ ஆஃப் பீகார் அதாவது பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க அண்ட் தாமோதர் பாத்தீங்கன்னா சாரோ ஆஃப் பெங்கால் பெங்காலின் துயரம் சொல்றாங்க ஏன் வந்து இதை வந்து சாரோ அப்படின்னு சொல்றாங்கன்னா ஏன்னா இந்த ஏரியால தான் அதிகமாக வந்து ஃப்ளட் வந்து வருது ஸோ இன்னும் சில இன்ஃபர்மேஷன் பார்ப்போம் கங்கா தான் பாத்தீங்கன்னா செகண்ட் மேஜர் ட்ரைனேஜ் சிஸ்டம் ஆஃப் இந்தியான்னு சொல்றாங்க So drainage is vadikalnu solalam. So in the Ganga vandu enga vandu start aguduna Gangotri glacier. So adu vandu enga irukna Uttarakhand. Anga irundha da idu vandu start agudhu. So anga Uttarakhand la vandu idu enna name kudukranga na Bhagirathi appdin solranga. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவ் பிரயாக் அந்த பிளேஸில் வந்து இந்த பகிரதி அலக்னந்தாவை மீட் பண்ணுது ஸோ அங்கே தான் வந்து இதை வந்து கங்கான்னு சொல்கிறாங்க ஸோ உத்தரகாண்டில் பகிரதி சொல்லிட்டு அந்த பகிரதி வந்து தேவ் பிரயாக் என்ற பிளேஸில் அலக்னந்தாவை மீட் பண்ணும்போது தான் அதை வந்து கங்கான்னு சொல்கிறாங்க
ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கங்காவோட லென்த் வந்து 2525 கிலோமீட்டர். ஸோ இது வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஓவராலாக நீங்கள் கங்கா பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ ஒரு லார்ஜஸ்ட் ரிவர் அண்டு இவ்வளோ ட்ரிபியூட்டரிஸ் இருக்கிற ரிவர் தான் இப்போ வந்து அதிக அளவு பொல்யூட்டாக ஆகிட்டு வருது. ஸோ அதை வந்து சரிப்படுத்த தான் கவர்மெண்ட் வந்து நிறையா ஸ்கீம் தான் கொண்டு வந்தாங்க. நமாவி கங்கா ப்ரோக்ராம் 2011 கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கங்கா விருக்ஷரோப்பன் அபியான். அப்படின்னா என்னென்னா ஃபாரஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் கங்காவில் கொண்டு வர்றது. ஸோ ஃபாரஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் தான் என்னென்னா நிறையா ட்ரீஸ் வந்து பிளான் பண்ணுறது அந்த கங்கா ரிவர் சுற்றி. ஸோ இதெல்லாம் பண்ணாலும் கங்கா ரிவர் இன்னமும் பொல்யூட் ஆகிட்டு தான் வருது. முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து அதிகளவு பொல்யூட் ஆகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை சரிப்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஐடியா இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், நேம் த டேம் கன்ஸ்ட்ரக்டட் அக்ராஸ் த ரிவர் சட்லஜ். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையின் பெயர் என்ன? ஸோ ஆப்ஷன்ஸில் என்னென்ன தான் கொடுத்துருக்காங்கன்னா, ஹிராகுட் டேம், பக்ரானங்கல் டேம், கோசி டேம், மேட்டூர் டேம். ஸோ இதில் ஆப்ஷன்ஸில் வந்து நம்ம மேட்டூர் டேம் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா அது வந்து இந்த சைடு காவிரி ரிவர் சைடு வரும். அண்ட் ஹிராகுட் டேமும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா அது ஒடிஷா சைடில் வரும். அண்ட் கோசி டேம் இது வந்து கங்காவோட ட்ரிபியூட்டரியில் வந்தது நம்ம பார்த்தோம். ஸோ இன்னும் சட்லஜ் ரிவர் எங்கே அக்யூரேட்டாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் அதுக்கான டேம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு நம்ம மேப் பார்க்கணும். ஸோ இதான் பார்த்திங்கன்னா சட்லஜ் ரிவர். ஸோ இங்கே அந்த திக் ப்ளூ கலரில் இருக்கிறதா வந்து சட்லஜ் ரிவர். இது வந்து பாகிஸ்தான் அண்ட் இந்தியா ரெண்டு சைடாக வந்து அந்த பஞ்சாப் என்ற ஸ்டேட்டில் வந்து ஜாயின் ஆகுது. ஸோ பஞ்சாபில் ஓடுற ரிவர்ஸில் இது ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ரிவர், அதாவது லார்ஜஸ்ட் ரிவர். ஸோ இந்த சட்லஜ் ரிவர் பார்த்திங்கன்னா அதோட நார்த்து சைடாக அங்கே தான் போய் அதிக அளவு வந்து தண்ணி வந்து, அதாவது ரிவர்லேருந்து தண்ணி அதிகமாக தருது. இதே அதோட சவுத்து சைடில் பார்த்திங்கன்னா இந்த ராஜஸ்தான் இந்த ஸ்டேட் தான் வருது. ஸோ அதனால தான் அங்கே வந்து அந்த ரிவர்லேருந்து அவ்வளோ தண்ணியே வராது அந்த சைடு. அதனால தான் அங்கே வந்து டெசர்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ரிவர்க்கான சோர்ஸ் எங்கே பார்த்தீங்கன்னா கைலை மலையிலேருந்து தான் இந்த ரிவர்க்கான அந்த வாட்டர் ரிசோர்ஸ் எல்லாமே கிடைக்குது. இந்தியன் ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா பீஸ் என்ற ரிவர் வந்து இந்த சட்லஜோடு ஜாயின்ட் ஆகுது. இதே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா செனாப் ரிவர் வந்து இது கூட ஜாயின்ட் ஆகுது. பாகிஸ்தான்லேருந்து அந்த செனாப் ரிவரோட லிங்க் ஆகி அப்படியே சிந்து ரிவரோட மிக்ஸ் ஆகிடுது. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா சிந்து நீர் ஒப்பந்தம், அதாவது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி. ஸோ அதில் பார்த்திங்கன்னா சட்லஜ் ரிவர்ஸ்லேருந்து வாட்டர் ஷேரிங் எடுத்து அக்ரிகல்ச்சருக்காக இந்தியா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அந்த அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பக்ரானங்கல் டேம் ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சட்லஜ் ரிவர் அந்த ரிவர் ரிசோர்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணுன்றதுனால தான் அந்த டேம் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் பக்ரானங்கல் டேம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி பார்த்திங்கன்னா 1948 ஸ்டார்ட் ஆகி 1963 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ டேம்ஸில் அந்த வாட்டர் ரிசர்வாயர், அதாவது தண்ணியை வந்து சேமித்து வைக்கிறதுல பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் உள்ள டேம் எதுன்னா சாகர் டேம் மத்திய பிரதேஷில் இருக்குது. அண்ட் செகண்ட் வந்து எது இருக்குன்னா நாகார்ஜுனா சேகர் டேம். அண்ட் தேர்ட் பிளேஸ் தான் வந்து பக்ரானங்கல் டேம் இருக்குது. ஸோ இதுதான் ஓவராலாக சட்லஜ் ரிவர் அண்டு பக்ரானங்கல் டேம் பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் மோஸ்ட்லி வந்து யார் தான் வந்து ஒரு டாப்பிக்கை டீப்பாக படிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இப்போ க்வெஸ்சன்ஸ் நிறையா வருது. என்ன தான் புக்ஸ்லேருந்து கொஞ்சம் எடுத்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி டீப்பாக போய் படிக்கிறவங்களால மட்டும்தான் சில இது தான் ஆன்சர் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக எடுத்து படிக்க படிக்க உங்களுக்கு வைட் நாலேஜ் கிடச்சிரும். நெக்ஸ்ட் என்ன க்வெஸ்சன் பேப்பர் பார்க்கலான்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3 2019, அதில் இந்த டாப்பிக்லேருந்து என்ன கேட்டிருக்காங்க பார்க்கலாம். விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ரிகார்டட் அஸ் கிரேடல் ஆஃப் சிவிலைசேஷன், பின் வருவனவற்றுள் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படுபவை எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ரெயின்ஃபால் மழைப்பொழிவு, கல்ச்சுரல் மான்யூமெண்ட்ஸ் கலாச்சார நினைவு சின்னங்கள், ரிலிஜியன் மதம், ரிவர் வேலிஸ் ஆற்று சமவெளி. இந்த ஆப்ஷன்ஸில் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெயின்ஃபால் மழைப்பொழிவு கொடுத்துருக்காங்க.
ஸோ ரெயின்ஃபால் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தடவை வரும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் அது வந்து ஏதோ ஒரு ரிவர் இல்லை ஏதோ ஒரு ஓஷன் அந்த மாதிரி வந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்குன்னு எந்த அடையாளமும் அவ்வளோ இல்லை. ஸோ அதனால தான் நம்ம வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதாவது அந்த மழையை வந்து சேகரிக்கிறோம். ஸோ அது வந்ததுக்கான அடையாளம் தான் இல்லை. ஸோ அது சில டைம் வரும், வராமல் போகும், அதுதான் ரெயின்ஃபால். நெக்ஸ்ட் ஒன் கல்ச்சுரல் மான்யூமெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு பிளேஸ்லேயே இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன் ரிலீஜியன். ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா ரிவர் வேலிஸ். ஸோ ஏன் வந்து ரிவர் வேலிஸ் வச்சு நம்ம வந்து ஒரு நாகரிகத்தின் தொட்டில அதாவது சிவிலைசேஷன் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ இந்த ரிவர் வந்து ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அது மூலம் நிறைய செடிமெண்ட்ஸ் வந்து டெபாசிட் ஆகும். ஸோ இந்த ரிவர்ஸ் மூலமாக தான் பார்த்திங்கன்னா அதிகளவு மவுண்டெயின்ஸ் வந்து உருவாகுது. இந்த ரிவர் வேலிஸில் இருந்து தான் நிறைய முக்கியமான ரிவர்ஸ் தான் உருவாகிருக்கு. நைல் ரிவர், யமுனா, கங்கா, இண்டஸ் இந்த மாதிரி ரிவர்ஸ் தான் வந்து உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்று சமவெளியை நாகரிகத்தின் தொட்டிலாக ஏன் கருதுகிறாங்கன்னா, மெயினாக வந்து இதெல்லாம் வந்து பேசிக்காக நேச்சுரலான ரீசன் இதுக்கு முன்னாடி சொன்னது தான். ஸோ மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிசோர்ஸ், அது வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து அவங்க ட்ரிங்கிங் பர்பஸ், அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர், இரிகேஷன் இந்த மாதிரி நிறைய யூஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஹியூமன் பீயிங்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த விலங்குகளை அடித்து சாப்பிட்றதுலேருந்து தானே உற்பத்தி செஞ்சு சாப்பிட்ற அந்த காலம் வந்தது. அதனால தான் இதை வந்து ஆற்று சமவெளியை நாகரிகத்தின் தொட்டிலாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ரிவர் வேலிஸோட ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது மோஸ்ட்லி வந்து வி ஷேப்பில் தான் ஃபார்ம் ஆகும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஃப்ரம் விச் மவுண்டெயின் ரேஞ்ச் த ரிவர் பீஸ் ரைசஸ். பியாஸ் ஆறு எந்த மலைத்தொடரிலிருந்து உற்பத்தி ஆகிறது? இந்த ஆப்ஷன்ஸ் பாருங்கள், குளு ஹில்ஸ், குளுமலைகள், கரகோரம், லதாக், கைலாஷ். இதுக்கு மேப் பார்ப்போம். மேப் பார்த்தா கொஞ்சம் கிளியராக புரியும். ஓவராலாக பார்த்திங்கன்னா மவுண்டெயின் ரேஞ்சஸ் அதாவது மலைத்தொடர் வந்து எல்லா சைட்லேயும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நார்த்து சைடில் இந்த இண்டஸ் ரிவர் கிட்ட கரகோரம் ரேஞ்ச் அண்ட் லதாக் இதெல்லாம் அங்கே தான் வரும். ஷிவாலிக் ரேஞ்ச், பிற்பஞ்சல் ரேஞ்ச், ஜன்ஸ்கார் ரேஞ்ச். ஸோ பீஸ் ரிவர் பாருங்கள், அந்த எந்த ரேஞ்ச்லேருந்தும் வரல. இதே இந்த சைடு வெஸ்ட் சைட் பாருங்கள், காரோ காசி ரேஞ்ச், புர்வஞ்சல் ரேஞ்ச், அப்படியே இந்த நார்த் ஈஸ்ட் சைட் பார்த்திங்கன்னா ஹிமாலயன் மவுண்டெயின் ரேஞ்ச். ஸோ இங்கே பாருங்கள், நார்த் வெஸ்ட் சைட் ஆரவெளி ரேஞ்ச், விந்தியா ரேஞ்ச், சாத்புரா ரேஞ்ச். நம்ம சவுத் சைட் பார்த்திங்கன்னா பாலகொண்டா ரேஞ்ச், ஷேவ்ராய் ஹில்ஸ், நீல்கிரி ஹில்ஸ், ஆனைமலை ஹில்ஸ், கார்டமன் ஹில்ஸ். ஸோ இந்த சைடு வந்து வெஸ்டர்ன் காட்ஸ், இந்த சைடு ஈஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மலைத்தொடர் மவுண்டெயின் ரேஞ்சஸ் ஓவராலாக இந்தியா மேப்பில். ஸோ இது வந்து ஒரே மேப்பாக என்னால் காட்ட முடியல, அதனால தான் ஃபோர் சைட்ஸாக பிரித்து காட்டியிருக்கேன். ஸோ இதில் ஓவராலாக வந்து நம்ம குளு ஹில்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்க்கல, பட் கரகோரம், லதாக், கைலாஷ் இதெல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தோம். ஸோ இது வந்து அந்த ரிவரோட வரலை, அதனால் குளு ஹில்ஸ் வந்து தனியாக இருக்கிறதுனால அதுதான் வந்து அங்கேருந்து தான் பீஸ் வந்து ரைஸ் ஆகி வருது. ஸோ இந்த பீஸ் ரிவர் பற்றி பார்ப்போம். இது வந்து ஹிமாச்சல் பிரதேஷில் தான் ஸ்டார்ட் ஆகி பஞ்சாபில் போய் அங்கே சட்லஜ் ரிவரோட மிங்கிள் ஆகிடுது. ஸோ ஹிமாச்சல் பிரதேஷில் இந்த ரிவரை வந்து விபாசா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிவரும் பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சிந்து நீர் ஒப்பந்தம் அது கீழே வருது. இண்டோ பாகிஸ்தான் வாட்டர் ட்ரீட்டி வாஸ் சைன் டு ஷேர் த ரிவர் வாட்டர் ஆஃப். எந்த ஆற்றின் நீர் பகிர்விற்காக இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம் ஏற்பட்டது? ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இண்டஸ் ரிவர் அதுதான் வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒப்பந்தம் வந்திருக்கு, சிந்து ஆறு. ஸோ இண்டஸ் ரிவர் பாருங்கள் எங்கேருந்து ஆரிஜினேட் ஆகி எங்கே வரைக்கும் முடியுதுன்னு. ஸோ இண்டஸ் ரிவரில் என்னென்ன ரிவர் தான் வருதுன்னு பார்ப்போம். இண்டஸ், ஜீலம், செனப், ரவி, பீஸ், சட்லஜ். ஸோ இது வந்து எங்கேருந்து ஆரிஜினேட் ஆகுதுன்னா மான்சரோவர் லேக், அதாவது டிபெட்டியன் ரீஜியனில் உள்ள மான்சரோவர் லேக் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டிபெட்டில் வந்து இதோட நேம் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா சிங்கி கம்பன் அப்படின்லன்னா லயன்ஸ் மவுத்.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 1960 வந்து ட்ரீட்டி நடந்திருக்கு. ஸோ அதுபடி 20% மட்டும்தான் இந்தியா வந்து இண்டஸ் ரிவர்லேருந்து வாட்டர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்ன ரிவர் பார்த்தீங்கன்னா இண்டஸ், ஜீலம் அண்ட் சனப், இந்த மூணு ரிவர்லேருந்து மட்டும்தான் இந்தியா எடுக்க முடியும். ஸோ முன்னாடி பார்த்தா நம்ம சட்லஜ், பீஸ்ட் ரிவர் இதுவும் வந்து இந்த ட்ரீட்டியில் வருதுன்னு. ஸோ அதில் தான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கலாம். பட் இந்த 3 ரிவர்ஸில் வந்து 20% மட்டும்தான் நம்ம வாட்டர் டிசார்ஜ் பண்ண முடியும். 1960 இந்த ட்ரீட்டி கொண்டு வந்திருக்காங்க, அது பார்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து இதோட ட்ரிபியூட்டரிஸ் கிளையாறுகள் பார்த்திங்கன்னா 6 ரிவர்ஸ் வருது. இண்டஸ் வந்து இந்தியாவில் வந்து எவ்வளோ லென்த்து கவர் ஆகுதுன்னா 1114 கிலோமீட்டர். கெர்சோஃபா வாட்டர் ஃபால்ஸ் இஸ் லொக்கேட்டட் இன் த ரிவர். கெர்சோஃபா நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் உள்ளது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், நர்மதா, காவேரி, ஷராவதி, வைகை. ஸோ நம்ம வந்து ஜோக் வாட்டர் ஃபால்ஸ் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் இந்த நேம் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், கெர்சோஃபா வாட்டர் ஃபால்ஸ்னு. ஸோ ஜோக் வாட்டர் ஃபால்ஸோட இன்னொரு பெயர் தான் வந்து கெர்சோஃபா வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கு இந்த ரிவர். ஸோ இது வந்து இந்தியாவில் உள்ள டாப் 10 வாட்டர் ஃபால்ஸில் இதுவும் ஒன்று. இதை வந்து ஜோக் அருவி, கெர்சோஃபர் அருவி, அதுக்கப்புறம் ஜோகத குண்டி அருவி, இந்த மாதிரி 3 நேம்ஸ் வச்சு சொல்கிறாங்க. இதோட டோட்டல் ஹைட் வந்து 253 மீட்டர் இருக்குது. ஸோ இந்த ரிவர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஷராவதி ரிவர் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் அண்ட் அரேபியன் சீல வந்து கலக்குது. அப்புறம் இந்த ரிவரில் வந்து லிங்கன் மக்கி அணை அப்படின்னு ஒரு அணை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4 2019 கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட். ஆஸ் ஃபார் அஸ் பலோத்ரா, த வாட்டர் ஆஃப் லூனி இஸ் ஜென்ரலி ஸ்வீட், அட் த ரான் இட் இஸ் சலைன். கீழ்கண்ட கூற்றுகளை ஆய்ந்து எது எவை சரி என கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மூலம் தேர்ந்தெடு. லூனி ஆற்றின் நீர் பாலோட்டிடரா வரை சுவையாக உள்ளது. ரான் ஆஃப் கச் பகுதியில் உப்புத்தன்மையுடன் காணப்படுகிறது. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து லூனி ரிவர் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நமக்கு தான் தெரியும் லூனி ரிவர் வந்து எங்கேருந்து வருதுன்னு. ஸோ ராஜஸ்தான்லேருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகுது. இதோட நிறைய நேம் இருக்குது, என்னென்னு பார்த்தீங்கன்னா லோனாரி, லவான்வரி. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மேப்லேயே வந்து லவான்வரி இருக்குது, அதுக்கப்புறம் சால்ட்டு ரிவர், லவான்வதி. இந்த ரிவர் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆரவெளி ரேஞ்ச்லேருந்து, அண்ட் தென் தார் டெசர்ட்டோட சவுத் ஈஸ்டர்ன் பார்ட்டுக்கு போய் ரான் ஆஃப் கச் குஜராத்தில் வந்து எண்ட் ஆகுது. டோட்டலாக இதோட டிஸ்டன்ஸ் வந்து 495 கிலோமீட்டர். இதோடைய இனிஷியல் நேம் என்னென்னா சகர்மதி. ஸோ புஷ்கர் லேக்லேருந்து வர இதோட ட்ரிபியூட்டரி சரஸ்வதியை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதோட நேம் வந்து லூனி ரிவர். நெக்ஸ்ட் டைமில் எக்ஸாமில் இப்படியும் கேட்கலாம், இதோட இன்னொரு நேம் என்ன, ஸோ சரஸ்வதியை கிராஸ் பண்ணுற வரைக்கும் இதோட நேம் என்ன. ஸோ இந்த மாதிரி தான் கேட்டால் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லூனி ரிவர் பார்த்தீங்கன்னா இந்த பெலட்டோரான்ற பிளேஸ் ரீச் ஆகிற வரைக்கும் அது வந்து ஒரு நார்மல் டேஸ்ட் உள்ள வாட்டராக தான் இருக்குது. ஏன் பெலட்டோரா பிளேஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் அது வந்து அதிகமாக சால்ட் வாட்டர் ஆகுதுன்னா அங்கே வந்து சாயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த பெலட்டோரா ரீச் பண்ணதுக்கப்புறம் அதோட அந்த சலைன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஃபைனலாக லூனி ரிவர் வந்து ரான் ஆஃப் கட்ஸ் குஜராத்தில் தான் எண்ட் ஆகுதுன்னு பார்த்தோம். அதனால தான் பெலட்டோரா வரைக்கும் இதோட டேஸ்ட் வந்து ஸ்வீட்டாக இருக்குது, அண்ட் தென் வந்து சலைனாக மாறுது. ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான், அதனால் 1 and 2 ஆர் கரெக்ட். சில டைம் இப்படியும் எக்ஸாமில் கேட்கலாம், ஏன் பெலட்டோரா வரைக்கும் இதோட வாட்டர் வந்து ஸ்வீட்டாக இருக்குது அண்ட் தென் வந்து சலைனாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து இந்த சாயில் கண்டென்ட் தான் நம்ம ரீசன் சொல்லணும். நெக்ஸ்ட்டு குரூப் 1 2019 என்னென்ன க்வெஸ்சன்ஸ் கேட்டிருக்காங்க பார்க்கலாம். சபர்மதி ரிவர் ஃப்ளோயிங் ஸ்டேட்ஸ். சபர்மதி ஆறு பாயும் மாநிலங்கள் எவை? லாஸ்ட்டாக நம்ம லூனி ரிவர் பற்றி பார்க்கும்போது அதோட நேம் வந்து சகர்மதி, அப்புறம் அதோட ட்ரிபியூட்டரி சரஸ்வதியெலாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அதோட நேம் வந்து லூனி ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோம். ஸோ அது வந்து சகர்மதி, இது வந்து சபர்மதி ரிவர் பற்றி கொடுத்துருக்காங்க.
சபர்மதி ரிவர் பாருங்கள், இதுவும் வந்து ஆரவேலி ரேஞ்ச்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ராஜஸ்தான் ஸ்டேட்டில் வந்து இதுக்கு இது ஸ்டார்ட் ஆகிற இதோட நேம் என்னென்னா வாகல்னு சொல்கிறாங்க. எக்ஸாமில் வந்து வாகல் என்ற ஆறு வந்து எதை குறிக்குது அப்படின்னு கூட எக்ஸாமில் கேட்கலாம். ஸோ சபர்மதி ரிவர். அண்ட் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, இந்த எல்லா குவஸ்டின் பேப்பர்லையுமே இந்த வாட்டர் ரிசோர்ஸில் மெயினாக ரிவர் என்ற டாபிக் வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்தியா மேப் வந்து ரிவர் பேஸ்டாக கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ குஜராத்தில் உள்ள அகமதாபாத், காந்தி நகர் இது எல்லாமே இந்த பிளேஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் இந்த ரிவர்லேருந்தான், இந்த ரிவர் பேஸ் பண்ணி தான் அங்கே தான் இருக்குது. சபர்மதி ரிவர் எந்தெந்த பிளேஸ் தான் கவர் ஆகுதுன்னா, குஜராத், அப்புறம் ராஜஸ்தான், இங்கே போபால் வருது பாருங்கள், மத்திய பிரதேஷ். சபர்மதி ரிவர் எந்தெந்த ஸ்டேட்ஸில் இதுன்னா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அண்ட் குஜராத். நெக்ஸ்ட் குவஸ்டின் பார்ப்போம். இதில் வந்து ரிவர்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கங்கா, பிரம்மபுத்ரா, யமுனா, தபதி, சூரத், ஆக்ரா, குவஹதி, பனாரஸ். வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பிளேசஸ் எல்லாமே கொஞ்சம் நியராக தான் இருக்குது. எக்ஸாக்டாக வந்து பண்ணி படிக்கிறாங்களோ அவங்களால தான் இதுக்கான எக்ஸாக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இருந்தாலும் பிரம்மபுத்ரானா அசாம், ஸோ மெயினாக குவஹதி அப்படின்னா அந்த ஆன்சர் நீங்கள் பியில் 3 வந்து சூஸ் பண்ணாலே இதுக்கான ஆன்சர் வந்து கிளிக் பண்ணிட முடியும். பட் சம்டைம்ஸில் வந்து ஆப்ஷன்ஸில் ட்விஸ்ட் வச்சாங்கன்னா உங்களுக்கு அந்த மேப் வந்து நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தால் தான் அதுக்கான ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். கங்கா ரிவர் மெயினாக என்ன டவுனில் இருக்குன்னா பனாரஸ். ஸோ பனாரஸ் தான் காசி சொல்லுவாங்க. இது வந்து வாரணாசியில் இருக்குது, இது வந்து உத்தரப்பிரதேஷில் இருக்குது. உங்களால் ஃபுல்லாக வந்து மேப்பை அண்ண முடியலனாலும் இந்த மாதிரி படிக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் வந்து மேப்பை ஃபுல்லாக உங்களால் முடிகிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிடுவீங்க. நெக்ஸ்ட்டு யமுனா வந்து எந்த டவுனில் கவர் ஆகுதுன்னா ஆக்ரா. ஆக்ராவும் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஸோ மெயினாக யமுனா வந்து எந்த டவுனில் வந்து வருதுன்னா ஆக்ரா. நெக்ஸ்ட்டு பாருங்கள் தபதி, இது வந்து சூரத் என்ற டவுனில் வருது. சூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ட்ரேடிங் தான் பண்ணுறாங்க. ஸோ டைமண்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அண்டு இந்தியாவில் இருக்கிற கிளீனஸ்ட் டவுனில் இது வந்து 3rd பிளேஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரம்மபுத்ரா, இது குவஹாத்தி டவுனில் கவர் ஆகுது. ஸோ நான் ஏற்கனவே ஜியாகிரஃபிக்காக ஒரு கொஸ்டின் டிசன் 2016-18 கொஸ்டின் பேப்பர் பண்ணியிருப்பேன். அதில் பிரம்மபுத்ரா பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதோடய லிங்க்கு நான் கீழே தரேன், நீங்கள் அதில் போய் இன்னும் கொஞ்சம் ஜியாகிரஃபி டிஸ்கஷன்ஸ் தான் பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். கங்கா, கங்கானா பனாரஸ், பிரம்மபுத்ரா, குவஹாத்தி, யமுனா, ஆக்ரா, தபதி, சூரத். ஸோ டெய்லி நீங்கள் ஒவ்வொரு ரிவர் பற்றி கூட தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நார்த்தில் உள்ளதில் தான் கவர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஈஸ்ட்டு, சவுத், இந்த மாதிரி ஒவ்வொரு ரிவர் வந்து ஒவ்வொரு நாள் கவர் பண்ணால் கூட ஈஸியாக வந்து உங்களால் மேப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ ஜியாகிரஃபி தான் எல்லா இதுக்குமே பேசிக்கே. அதை நான் இங்கே நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மற்ற சப்ஜெக்ட் தான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் 2019 கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் லைக் மவுண்டெயின்ஸ், பிளாட்யூஸ், ரிவர்ஸ் அண்ட் ஓஷன்ஸ் ஆர் ட்ரான் ஆன் ஏ. மலைகள், பீடபூமிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற இயற்கை கூறுகளை வரைந்து காட்டுவது. அது என்ன டைப் ஆஃப் மேப்னு கேட்குறாங்க. ஏ ஆப்ஷன் பாருங்கள், பொலிட்டிக்கல் மேப், அரசியல் வரைபடங்கள். பி, திமேட்டிக் மேப், கருத்துசார் வரைபடங்கள். சி, ஃபிசிக்கல் மேப், இயற்கை அமைப்பு வரைபடங்கள். டி, ஆல் திஸ், இவை அனைத்தும். ஸோ பொலிட்டிக்கல் மேப்னால் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பொலிட்டிக்கல் மேப்னால் இப்படி தான் இருக்கும், இந்தந்த பிளேஸில் இந்தந்த கட்சி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதே பார்த்திங்கன்னா திமேட்டிக் மேப், கருத்துசார் வரைபடங்கள். ஸோ இது வந்து ஜென்ரலான விஷயத்துக்கு தான் நம்ம கொண்டு வரலாம். ஒரு பாப்புலேஷன் ரேஞ்சு இல்லை மார்ட்டாலிட்டி ரேஞ்சு, ஸோ அதை தான் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி மேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே அந்த இடத்தோட பேசிக், அந்தந்த இடத்துல என்னென்ன மவுண்டெயின்ஸ் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது, ஸோ அதோடய ஃபிசிக்கல் அமைப்பை பற்றி சொல்கிறது தான் வந்து ஃபிசிக்கல் மேப். ஸோ மவுண்டெயின்ஸ், பிளாட்யூஸ், ரிவர்ஸ், ஓஷன்ஸ் இதை பற்றி தான் சொல்கிறது ஃபிசிக்கல் மேப். இயற்கை அமைப்பு வரைபடங்கள். ஸோ இந்த வீடியோ அனலைசிஸ் மூலம் நம்ம என்னென்ன ரிவர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கோன்னா, கங்கா, சட்லஜ், பீஸ், லூனி, சபர்மதி ரிவர்,
அப்புறம் வேறு என்னென்ன டாபிக் தான் லேர்ன் பண்ணியிருக்கணும், ஜோக் வாட்டர் ஃபால்ஸ், பக்ரணங்கள் டேம், இவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இதில் ஒரு 10 க்வெஸ்சன் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதில் ஒரு 6-7 டாபிக் நம்ம தரவாகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நிறையா நீங்கள் அனலைசஸ் பண்ண பண்ண ஒவ்வொரு டாப்பிக்லையுமே வந்து உங்களுக்கு தரமான நாலேஜ் கிடைக்கும். June 10 குரூப் டி டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஸ்கெடியூல் பிளான் சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்டலையும் இதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன்ஸ் தருவோம். மறக்காமல் PDF டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பார்த்த ஜார்ஃபி கொஸ்டின்ஸ் கொஸ்டின் பேப்பர் வைஸ் இருக்கும். அண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். தேங்க்யூ.